இல்லைங்களா? அதுக்காக யாரு? சத்தியவிரத மன்னர். ஒரு சாட்ட சொல்லிடுறேன். அவரு ம், கடலுக்கு போறாரு. போயிட்டு அங்க இது பண்ணும்போது ஒரு மீன் வந்து பேசுது. ராஜனே, என்ன இங்க இருக்கிற பெரிய மீன்கள்லாம் சாப்பிட்ரும். இதை நான் இந்த வார்த்தையை மட்டும் போன தடவை போன வாரம் சொல்லலை. அந்த மீன் வந்து இவரை கூப்பிடுது. ராஜனே, என்னை இங்க இருக்கிற பெரிய மீன்லாம் சாப்பிட்ரும், என்னை காப்பாத்துங்கன்னு. உடனே என்ன செய்யறார்? கைக்குள்ள இருக்க இப்படி கையில இருக்க கைக்குள்ள இருக்க மீன் உடனே ஒரு பாத்திரம் கொண்டாந்து கொண்டு போயிட்டு அரண்மனையில வைக்கிறாரு. வைக்கும் அது என்னாவது ஒரு சின்ன இப்படி இப்படி பாத்திரத்தை வச்சாரு. கொஞ்சம் பெருசாச்சு. இவ்வளவு பெரிய பாத்திரம், கொஞ்சம் பெருசா, இவ்வளவு பெரிய, இவ்வளவு பெருசு, இவ்வளவு பெருசு. பார்த்தா ரொம்ப பெருசாகுது. அரண்மனையில எவ்வளவு பெரிய பாத்திரம் வைக்க முடியும்? அவ்வளவு பெரிய பாத்திரம் வச்சுட்டாரு. அப்படியே வேகமா ராட்சஸ் உருவா எடுக்குது. என்ன இது இப்படி வருதுன்னு சொல்லிட்டு, சரி இது இங்க வச்சு இங்க இருந்தா இங்க வச்சிருக்கவே முடியாது, அவ்வளவு பெரிய பாத்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு அதை கொண்டு போய் சத்தியவிரத மன்னர் வந்து கடல்ல விடுறாரு. அப்ப அது திரும்ப பேசுது என்னன்னு, இது வந்து மகா பிரளயம் வரப்போகுது. அது அப்ப வந்து பகவானுக்கு என்னன்னா, நீர்வாழ் உயிரினத்தால தான் இதை வந்து இந்த இன்னொரு இதை இந்த பிரளயத்திலிருந்து காப்பாற்ற முடியும். யார? இந்த சத்தியவிரதர் மன்னர், முனிவர்கள், அவங்களெல்லாம் காப்பாற்றக்கூடியன்னா ஒரு அவதாரம் எடுக்கணும். எந்த மாதிரி அவதாரம்? நீர்வாழ். நீர்வாழ். அதனால வந்து பகவான் மச்ச அவதாரம் எடுக்கிறாரு. எடுத்து சொல்லிட்டு போறாரு என்னன்னு, நான் வரேன், ஒரு பெரிய மீனா வருவேன், நீ வந்து என்னுடைய வாளில் ஒரு போட்டை ரெடி பண்ணு. போட்டை ரெடி பண்ணிட்டு முனிவர்கள் அடுத்த ஒரு யுகத்துக்கு தேவையான இது இது விதைகள். விதைகள்னு சொல்லும்போது எல்லாம் வேணுமில்ல. இன்னொரு படைப்பு உருவாக்கணும்னா இந்த விதையெல்லாம் வேணுமில்ல. இந்த விதை இருந்தால் தான் அந்த படைப்பில் அந்த இதை கொண்டு வர முடியும். அதனால் என்ன சொல்கிறார் பகவான், நீ தேவையான உனக்கு அடுத்த இதுக்கு தேவையான இதெல்லாம் எடுத்துக்கோ. ஏன்னா நீர்வாழ் உயிரினம், அது அது நீர்லேயே இருக்குது. நீர்வாழ்ல நிலத்த விதைகள், அதேமாரி ஜீவராசிகள், உங்களுக்கு என்னென்ன வேணும், செடிகள் கொடிகள் மரங்கள் என்னென்ன தேவையோ, ஆடு மாடு, ஒன்று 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 ஒன்றுலேயே ஒன்று ஒன்று எடுத்துக்கோ. அடுத்த ஒரு இதுக்கு நமக்கு வேணும் அப்படின்னு சொல்லி பகவான் சொல்கிறாரு. அடுத்து எதுக்குன்னு சொல்லிட்டு அவங்க அதே மாதிரி எடுத்துக்கிறாரு. பகவான் அப்படி இது பண்ணும்போது வேதங்களையும் மீட்டெடுக்கிறார். வேதங்களை வந்து பிரம்மா தவற விட்டுறா. அது ரெண்டு இதை செய்கிறாரு அந்த லீலையில். அடுத்த ரெண்டாவது அவதாரம் என்ன எடுத்தார் பகவான் மீனுக்கு அடுத்தது? இதுல வந்து ஒரு டார்வின் கூர்ம கொள்கை இருக்கு. அவதாரம். ஆ, கூர்ம அவதாரம். அடுத்து வந்துட்டு கூர்மம். முதல் கூர்மாவதாரம். அவதாரம் வந்து நீர்ல மட்டும்தான் வாழும். இரண்டாவது அவதாரம் நீர்லயும் இருக்கும், நிலத்திலும் இருக்கும். மூணாவது அவதாரம் நிலத்துல மட்டும்தான் இருக்கும். அப்படியே பண்ணுங்க. வராக அவதாரம். இதுல வந்து பரிணாம வளர்ச்சி, அப்படியே பரிணாம வளர்ச்சி காட்டுறாரு. பரிணாம வளர்ச்சி அப்படியே நமக்கு இது தெரியுது. கூர்ம அவதாரத்துல என்ன பண்ணாரு? சேத்துல அவர் அந்த முதுகுல மாதிரி எல்லாம் இருப்பாங்க. ஏத்திக்கிட்டாரு. ம். அவர் முதுகுல வந்து அந்த வெரி குட். பூமிய அவர் முதுகுல. கரெக்ட் மாதாஜி. அதாவது அமிர்தம் கடையும் போது பார்க்கடல்ல அந்த மந்திர மலையை வச்சு கடையிறாங்க. கடைஞ்சு யாராலையும் அசைக்கவே முடியல. கடைய முடியல. உடனே என்ன செய்யறாரு பகவானே? ஆமையா மாறி அச்சா இருக்கிறாரு. அச்சா இருக்கவும் அந்த மந்திர மலைய கருடர் தூக்கி அப்படியே வைக்கிறாரு. அது இது மேல எது மேல? அந்த ஆமை மேல வைக்கும்போது அப்படி கடையிறாங்க. அந்த பக்கம் அசுரர்கள், இந்த பக்கம் தேவர்கள் கடையும் போது அவரோட முதுகுல வந்துட்டு எப்படி தெரியுங்களா, ஒரு அரிப்பை உணர்கிறார்னு. எதுல வருது? இது பாகவதம், ஸ்ரீமத் பாகவதம் 8வது காண்டத்துல பகவானுடைய இந்த கூர்ம அவதாரம், கூர்ம அவதாரம், வாமன அவதாரம், மோகினி அவதாரம் எல்லாமே 8வது அத்தியாயம் பாகவதத்துல பேசப்படுது. அரிப்பு அந்த மாதிரி அப்ப எடுக்கிறார் கூர்ம அவதாரம் எடுத்து. ஆனா உடனடியே இதுல என்ன, தசாவதாரம் முக்கியமான அவதாரம், மெயினான ஒரு பிரைமரி அவதாரம் இதெல்லாம். இது முடிஞ்சதுமே இதுலயே ஒரு அவதாரம் எடுக்கிறார், ஒரு துணை. இந்த இடத்துல நம்ம சேர்த்துக்கலாம். என்ன அவதாரம் சொல்லுங்க? உடனே ஒரு அவதாரம் எடுக்கிறார். ஆமையா அவதாரம் எடுத்தது இன்னொரு அவதாரம். இது தச அவதாரத்துல வரல. நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன அவதாரம்னா, மோகினி அவதாரம் எடுத்த. மோகினி அவதாரம், மோகினி அவதாரத்தை எடுத்து என்ன பண்ணாரு? உங்களுக்கு என்னன்னு அசுரர்களையும் தெரியும். அசுரர்களுக்கு அசுரர்களையும் தேவர்களையும் கடையறத வந்து இது பண்ணினாரு. அந்த அசுரர்களுக்கு வந்து அமிர்தம் கொடுக்காம இது பண்ணறதுக்காக மோகினி அவதாரம் எடுத்தாரு. ஆ இது வந்து அமிர்தம் வந்து பார்க்கடல்ல இருந்து வருது. வரும்போது அது வந்து அசுரர்கள் கிடைக்கூடாது, தேவர்களுக்கு தான் கிடைக்கணும். ஏன்னா நல்லது செய்கிறவங்களுக்கு தான் ஒரு பொருள் வரணும். அசுரர்கள் வந்துட்டு அசுர மனப்பான்மை, அவர்களுக்கு அது போகக்கூடாது. அதனால் என்ன செய்யற, மோகினி அவதாரம் எடுத்து வந்துட்டு அப்படியே மயக்கி அந்த அவதாரத்தில் நீங்கள் பாகவத்தை பார்த்தீங்கன்னா 8வது காண்டத்தை ஒரு ஒருத்தர் தான் பாகவதம் வாங்கி வைங்கன்றது. வாங்கி அதை படிக்க படிக்க அந்த மோகினி அவதாரத்தில் பகவான் என்ன ஒரு அழகு, என்ன ஒரு நளினம், அப்படி அதை வர்ணிச்சிருக்காரு பாருங்க. அவ்வளோ அழகாக வர்ணிச்சிருக்கிறாங்க. அவ்வளோ ஒரு அழகு, அவ்வளோ ஒரு அழகு. சிவபெருமானே மயங்கி பின்னாடி போறாரு.
சிவபெருமான் யாருக்குமே மயங்க மாட்டார், எதுக்குமே மயங்க மாட்டார். அவர் தீரா. பகவான் எப்படி அவர் மயக்கினாரு? நாமெல்லாம் இது இந்த விஷயம் தெரிஞ்சுக்கணும். நாமெல்லாம் புறச்சத்திக்கு கட்டுப்பட்டவங்க. ஆனா சிவபெருமான் புறச்சத்திக்கு கட்டுப்படாதவர். அவரை வந்து பகவான் அவருடைய அந்தரங்க சக்தியால், அவரை மட்டும் தன்னுடைய அந்தரங்க சக்தியால் வசியம் செய்கிறார். ஓகே, இது நமக்கு சும்மா லைட்டா தெரிஞ்சா போதும். கூர்ம அவதாரத்துக்கு அடுத்து என்ன அவதாரம் எடுத்தாரு? வராக அவதாரம். வராக அவதாரத்துல என்ன லீலைகள் பண்ணாரு சொல்லலாம் டிவோட்டீஸ். வராக அவதாரத்துல என்ன, நீங்க பாகவதம் படிச்சிருக்க மாட்டீங்க, யாருக்கு தெரியல பாக்குறேன். இரண்யகசிப்பு இரண்யாட்சனோட இது வராக இதுல இல்ல, இரண்யகசிப்பு சொல்லக்கூடாது. பூமி மேல கொண்டு வந்தாங்க. ஆ பூமாதேவி பூமியை மேல கொண்டு வந்தாங்க. கரெக்ட். பூமி பூமியை பூமி மேல கொண்டு வர்றாரு. புவனம், அதை சொல்லுங்க நீங்க. இரண்யகசிப்பு இரண்யாக்ஷன் ஏன் சொன்னீங்க? இரண்யாக்ஷன் இரண்யாட்சன் தான் தான் சொல்லணும். வந்து இரண்யாக்ஷனை மட்டும் சொல்லணும். இரண்யாக்ஷனை ஓகே மட்டும் சொல்லணும். இரண்யகசிப்புக்கு நரசிம்ம சுவாமி. ஓகே ஓகேங்களா? வராக ஓகே அவதாரம் எடுக்கிறாரு. இரண்யாக்ஷனும் இரண்யகசிப்பும் அண்ணன் தம்பிங்க தான். இரண்யாக்ஷனை வந்து பகவான் வராக அவதாரம் எடுத்து கொன்னுட்டாரு, சண்டை போட்டு. அப்ப வந்துட்டு என்ன செய்யற, அப்படி இரண்யகசிப்பு இன்னும் வந்துட்டு வெறித்தனமாயிடுறாரு. என்னுடைய சகோதரனை நீ கொன்னுடியா அப்படின்ட்டு இன்னும் அவர் மேல கோபம். ஆல்ரெடி அசுரன், ஆல்ரெடி அசுரனா இருக்கிறவர் என்ன ஆகுறாரு, இன்னும் மூர்க்கத்தனமா ஆகுறாரு. இந்த அவன் கொண்டு போய் வச்ச நம்ம பூமியை கொண்டு போகவும் அவர் என்ன செய்யாரு, மோப்பம் பிடிக்கணும். பூமிக்கு அடியில போறது எது? பூமிக்கு அடியில அந்த வந்து பன்றி. பன்றிக்கு வந்து முகரும் சக்தி நிறைய இருக்கு. அதுக்கு வந்து இப்படி பார்க்கலாம் நீங்க. பன்னி வந்து அந்த தரையோட மூக்கம் வச்சு, அந்த மூக்க வச்சு அப்படியே மூந்து மூந்து மூந்துக்கிட்டு தான் போகும். அது அது எங்க என்ன இருக்குன்னு கரெக்டா கண்டுபிடிக்கும். அதுக்காக பகவான் பாருங்க, எவ்வளோ தாழ்ந்த உயிரினம் பன்றி. அந்த அவதாரத்தை எடுத்து, அதுவும் சாதாரண நம்ம நாட்டுல இருக்கிற பன்றி கிடையாது. இங்க வந்து பன்றிக்கு அந்த இது கொம்பு கிடையாது. சில காட்டு பன்றிக்கு இருக்குது. காட்டு பன்றிக்கு அந்த காட்டு பன்றி கண்டதெல்லாம் சாப்பிடாது. நம்ம நாட்டுல பார்க்கறதெல்லாம் அது கண்டதையும் சாப்பிடும். அந்த பகவான் என்ன செய்யறாரு, நான் அந்த காட்டு பன்றி அவதாரம் எடுத்து அப்படியே 2 கொம்பு இருக்குது. அப்படியே மூந்துக்கிட்டே போயிட்டு கீழே சேரும் சகதியுமா அப்படியே அப்படியே கீழே அதெல்லாம் பாதாளம் கீழே போய் அந்த லக்ஷ்மி அம்மாவை, அந்த பூமி தாயை மீட்டு எடுத்துக்கிட்டு வராரு. அது வரும்போது சண்டை, போர், பயங்கரமான சண்டை. அதெல்லாம் பாகவத்தில் அருமையாக அழகாக விளக்கப்பட்டிருக்கிறது. அப்புறம் கொண்டு வந்துடுறாங்க. இப்போ அடுத்த அவதாரம் என்ன? நரசிம்மா. நரசிம்ம அவதாரம் எப்படி? ஃபர்ஸ்ட் பாருங்க, மீன் தண்ணியில மட்டும், அடுத்தது கூர்மம் தண்ணியிலையும் தரையிலையும், அடுத்தது பன்றி தரையில மட்டும், அடுத்து எப்படி பாதி மனிதன், பாதி சொல்லுங்க. இது பாதி மனிதன் பாதி மிருகம். பாதி மிருகம். இவன் ரொம்ப பிரில்லியன்ட். யாரு? எண்ணியாக்ஷன் ரொம்ப பிரில்லியன்ட். ஓ இப்படியா, என்னை வந்து நான் சாவே கூடாது, எனக்கு சாவாத வரம் வேணும். வரம் கேட்கணும். யாரை கேட்கலாம்? யார் பாருங்க, கிருஷ்ணரை நோக்கி யாராச்சும் வரம் இருந்ததா சத்தியமே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. யாருக்காச்சும் தெரியுமா? கிருஷ்ணரை நோக்கி யாராச்சும் இந்த வரம் தாங்க வரம் வாங்கினாங்கன்னு இல்ல இருக்குதா? இல்ல மத்த எல்லாருமே சிவனை இல்ல நோக்கி மத்த தான் தவம் தெரிந்து வரம் சிவன், வாங்குவாங்க. பிரம்மா. சிவன் அல்லது மேக்சிமம் பிரம்மா. சிவன், பிரம்மா. ஆமா. சிவன் வந்து ஆசுதோஷ். ஆசுதோஷ்ன்னு சொன்னா பாகவத்தில் குறிப்பிடப்பட்டிருக்குது, எளிதில் திருப்தி அடையபவர். அவர் அவர் ரொம்ப அப்படியே ரொம்ப உடனே டக்குன்னு சந்தோஷப்பட்டுருவாரு. உடனே வரத்தை கொடுத்துருவாரு. இந்த வரத்தை கொடுக்கறதுனால நமக்கு என்ன வரும், இதனால என்ன இது அப்படின்லாம் அவர் நினைக்கிறது இல்லை, கொடுத்துட்றாரு. பிரம்மாவும் கொடுத்துருவாரு. ஏன்னா அவங்க ரொம்ப இது பண்றது. கிருஷ்ணாட்டை நோக்கி நம்ம வந்து தவம் இருக்கிறோம், விரதம் இருந்து கேட்குறாங்க. யார் கேட்டாங்க தெரியுங்களா? யசோதாமாவும் வசுதேவரும் 3 ஜென்மமா 3 ஜென்மமா 3 ஜென்மங்களா அவங்க விரதம் இருந்து கிருஷ்ணரை தன்னுடைய மகனா அடையப்பட்டார்கள். அதே மாதிரி இங்க யசுதேவர், யசோதாமா, நந்தகோபர், தேவகி, தேவகி நந்த வசுதேவர், அங்க இங்க இங்க 2 பேருமே அதாவது பகவான் வேணும்னு சொல்லிட்டு தவம் இருக்கிறாங்க. இவங்க என்ன சொல்றாங்க, எனக்கு குழந்தையா பிறக்கணும்னு வேண்டிக்கிறாங்க. இவங்க அதனால என்ன செய்யறாரு, குழந்தையா பிறக்கணும்னு வேண்டிக்கிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு குழந்தையா பிறந்துடுறாங்க. தேவகிக்கும் வசுதேவருக்கும் குழந்தையா பிறந்து உடனே இங்க யசோதாவுக்கும் நந்தகோபருக்கும் குழந்தையா வந்து வளர்றாரு.
அவங்க இவங்களுடைய ஆசையை திருப்திப்படுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒருத்தரை அழிக்கணும், ஒருத்தர் இது பண்ணணும், கொடுமைப்படுத்தணுன்ற ஒரு ஒரு இதை வந்து வெறி. பகவான் கிட்ட கேட்க மாட்டாங்க. பகவான் வந்து தவறத்தை கொடுக்கறதும் இல்லை. என்ன செஞ்சாரு இவர் எண்ணிகசிபு? பிரம்மா கிட்ட போயிட்டு வரம் கேட்கிறாரு. வரது கடுமையா தவம் செய்யறாரு. அப்படியே ஒற்றை காலில் நிக்கிறாரு. ஒரு காலை தூக்கி இந்த முழங்கட்டை வச்சுட்டு ஒரு காலை கீழே வச்சுக்கிட்டு கையரண்டி மேல இப்படி வச்சுட்டு எவ்வளவு நாள் நிக்க முடியும்? ஆண்டு கணக்கா வருஷ கணக்கா நிக்கிறாரு. பலாயிரக்கணக்கு. ஏன்னா அந்த கிருதயுகத்துல என்னது, ஒரு ஒரு யுகத்திலும் மக்கள் ஆயுள் எவ்வளவு சொல்லுங்க. அதனால அவ்வளவு நாள் இருக்கிறாங்க. முதல் யுகத்துல சத்திய யுகத்துல 1,00,000 வருஷம். அடுத்த யுகத்துல வந்துட்டு 10,000. அடுத்த யுகத்துல 1000. இப்ப கலியுகத்துல எத்தனை 4,000. வருஷம் ஆயுள்? 100. 100. 100 அப்படியே அழகா அப்படியே ஒரு சைபர் குறைச்சிங்க. லட்சம், 10,000, 1000, 100. 1000, 100. அப்ப 1,00,000 வருஷம் ஆகும்போது எவ்வளவு நாள் வேணா விரதம் அவங்க இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது என்ன செய்ய உடம்பெல்லாம் அப்படியே புத்து வச்சிருது. எலும்பும் தோலுமா ஆயிட்டாரு. அப்படியே ரொம்ப பார்க்கவே அடையாளமே இது இல்லை, தெரியாத போயிட்டாரு. அந்த அளவுக்கு உடம்புல ஒண்ணுமே இல்லை. அந்த எலும்பு தான் இருக்குது. சும்மா ஒரு போர்வு போத்துற மாதிரி சதை. உடனே என்ன செய்யறாரு? பிரம்மா தோன்றி உனக்கு என்ன வர வேணும்னு கேட்கிறாரு. அப்ப கேட்கிறாரு, எனக்கு எனக்கு மரணமே வரக்கூடாதுன்னு கேட்கிறாரு. பிரம்மா சொல்ற, இல்ல இல்ல, அது என் கையால என்னால முடியாதுப்பா. பிறந்தவர்கள்லாம் இறந்தே ஆகணும். அதுதான் விதி, அதுதான் சாஸ்திரங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா பிரபு. சர்வா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹோஸ்ட் பண்ணட்டுங்களா? யாரை ஹோஸ்ட் பண்ணட்டும் மாதாஜி? பண்ணுங்க பிரபு, பண்ணுங்க. ஸ்ரீனி மாதாஜி இருக்காங்க, செய்யுங்க. அப்புறம் ஸ்ரீதேவி மாதாஜி இருக்கிறாங்க. இன்னும் யாரை பார்த்தேன்? ஸ்ரீனி மாதாஜி, ஸ்ரீதேவி மாதாஜி. யார் லைவ் ஸ்டாப் பண்ண முடியும் மாதாஜி? கேளுங்க. Live நான் யார் stop ஸ்டாப் பண்ண பண்ணுவேன் முடியும்? பிரபுஜி. நான் பண்ணுவேன் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீதேவி உங்க மாதாஜி பேர் பண்ணுங்க மாதாஜி? பிரபு. ஸ்ரீதேவி. ஸ்ரீதேவி. ஓகே மாதாஜி, அவங்கள பண்ணிட்டேன். ஓகே கோவஸ் பிரபுஜி. ரெண்டு மாதாஜி பேர் நீங்க பண்ணுங்க பிரபு. நீங்க கோவஸ் நம்ம பண்ணிட்டேன் மாதாஜி, பண்ணிட்டேன். கோகோஸ்ட் பவானி மாதாஜி இருக்காங்க, சீனி மாதாஜி இருக்காங்க. ஓகே ஓகே ஓகே. இன்னும் யாராவது பண்ணணும்னா கூட சொல்லுங்க, பண்ணிடுவாங்க. இல்ல பண்ணுங்க, எனக்கு ஓகே பேர் மாதாஜி, நான் மறுபடியும் வந்து ஜாயின் பண்றேன். ஓகே பிரபு, அப்புறம் தேங்க்யூ. லாஸ்ட்ல வந்து நீங்க ஹரே கிளம்புங்க. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரம்மா தோன்றாரு. தோண்டிட்டு என்னால முடியாதுன்னு, சரி அப்ப நான் கேட்கற வேற வரத்தை கொடுங்க அப்படின்னாச்சு. என்ன வேற வரன்னு கேட்கிறாரு. என்னவா? என்ன சொல்றாரு? எல்லாத்துக்குமே தெரியுது. சொல்லுங்க பார்க்கலாம், நீங்களே சொல்லுங்க, உங்களையும் பேச வைக்கணும். என்னென்ன வர ஒரு ஒருத்தர் ஒரு பாயிண்ட் சொல்லலாம். இரண்யகசிபு பிரம்மா கிட்ட என்னென்ன வர, எப்படி நான் இறக்கக்கூடாது, என்னென்ன கேட்டா சொல்லுங்க. எப்பப்ப என்னை வந்து மரணம் நெருங்கக்கூடாது? எப்பப்ப? பகல்லையும் இறக்கக்கூடாது, ராத்திரியிலயும் இறக்கக்கூடாது. ஒண்ணு போதும் போதும் அது ஆளுக்கு ஒண்ணு. வேறவங்க? மனிதனாலேயும் இருக்கக்கூடாது, மிருகத்தாலேயும் இருக்கக்கூடாது. வேற என்ன? எந்த ஆயுதத்தாலேயும் இருக்கக்கூடாது. வெரி குட். 3 பேர் 3 சொல்லிட்டீங்க. என்ன அப்புறம்? பகல்லையும் இறக்கக்கூடாது. சொல்லிட்டாங்க. மிருகமோ வயிற்றுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, வெளியிலயும் இருக்கக்கூடாது மரணம். அது ஒண்ணு கரெக்ட். இன்னொருத்தர் சொன்னாங்க மிருகம்னு ஒருத்தர். யார் சொன்னது மாதாஜி? ராஜலட்சுமி. அவங்க நீங்க அவங்க மிருகம். பாயிண்ட் ஒரு ஒருத்தர் பாரு சொல்லிட்டீங்க. மிருகம் பாத்தீங்களா? இல்ல மாதாஜி, எல்லாருமே வீட்டுக்குள்ளேயும் இருக்கக்கூடாது, ஆ. வெளியிலயும் இருக்கக்கூடாது மரணம். கரெக்ட். வீட்டுக்குள்ளேயே இந்த மாதிரி என்னென்ன கேட்கறாரு பாருங்க. எப்படிதான் கேட்கறாரு? பகல்லையும் கொல்லக்கூடாதான், நைட்லையும் கொல்லக்கூடாதான், அதே மாதிரி எந்த ஆயுதத்திலையும் கொல்லக்கூடாதான். சொல்லிட்டீங்க மாதிரி. வெரி குட். உள்ளேயும் வீட்டுக்கு வெளியும் கொல்லக்கூடாது, வீட்டுக்குள்ளேயும் கொல்லக்கூடாது. சொல்லுங்க. பகல், இரவு, வெளியே, உள்ள, ஆயுதம், மனிதன், மிருகம், என்னென்ன முடியுமோ அத்தனை வார்த்தையும் சொல்லி கேட்கிறாரு. அத்தனை வார்த்தையும் சொல்லி கேட்டு சரி நான் கொடுத்தேன், தந்தேன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. இதுக்கு மேல மாதாஜி, சிவபெருமான் என்ன மாதாஜி பொதுவாவே அவர் வந்து இறக்கக்கூடாது அப்படின்னு தானே கேக்குறாரு. எனக்கு மரணம் வரக்கூடாதுன்னு கேட்கிறாரு. அப்படிதானே கேக்குறாரு. ஆமா, மரணம் வரக்கூடாதுன்னு சரி அதுதான் கேக்குறாரு, இறக்கக்கூடாது. கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாரு. பிரம்மா என் கையில இல்ல, மரணம் இல்லாத இதெல்லாம் கிடையாதுன்றாரு. அவர் கேட்டது அது. பிரம்மாவால் கொடுக்க முடியாது. யார் அதுக்கு என்ன செஞ்சுட்டாங்க? நீ எனக்கு இந்த மாதிரி கொடுன்னு சொல்லி இந்த மாதிரி ஆவான், இந்த மாதிரி வாங்கிட்டு அப்படி வரத்த இப்படிதான். எப்படி பாருங்க, இந்த மாதிரி இருக்கும்போது நமக்கே ஒரு யோசனை வரும். கேட்டதுனால அது சரி நரசிம்ம அவதாரம் எடுத்து கொண்டாரு. முத இந்த கதை கேட்கும்போது, ஃபர்ஸ்ட் டைம் கேட்கும்போது, அப்பா பரவாயில்லையே, கரெக்டாக கேட்டிருக்க. அப்படி என்ன கசிப்பு, இவருக்கு மரணமே கிடையாதே நினைப்போம். மரணமே கிடையாது அப்படின்னு தான் நினைப்போம். ஆனால் பகவான் யாரு? நம்ம படைச்சவர். நம்மளை படைச்சாங்க. நமக்கே இவ்வளோ அறிவு இருக்கும்போது படைத்தவருக்கு எவ்வளவு அறிவு இருக்கும்
பார்த்தாரு பகவான். உடனே அவருடைய மகன் யாரு? நம்பர் 1 பியூர் டிவோட்டி பிரகலாதன். பிரகலாதன் என்ன செஞ்சாரு? இவர் தவம் இருக்க போகும்போது அந்த இரண்யகசிப்போட மனைவியை வந்துட்டு நாரதர் கொண்டு வச்சிருந்தாரு பாதுகாத்து. ஏன்னா இந்த இந்திரன்லாம் போயிட்டு ரொம்ப இம்சை பண்ண போனதுக்கு நீ எந்த பிரச்சனையும் பண்ணக்கூடாது, அவங்கள விட்டுடணும்னு சொல்லிட்டு நாரதர் சொல்றாரு. சொல்லிட்டு கூட்டி போய் வச்சுக்கிறாரு. வச்சுட்டு அந்த குழந்தையா இருக்கும்போது அந்த பக்தி அப்பயே அவர் வந்து கொடுக்குறாரு நாரதர். அந்த பக்தியின் மூலமா பக்தனா பிறக்கிறாரு பிரகலாதர். பிறந்துட்டு என்ன செய்யறாரு? பக்தனா இருக்கும் பகவான் என்ன செய்வாரு? பகவான் பக்த வக்ஷலா. எண்ணிக்கசிப்பு சொல்றான். உங்களுக்கு இந்த கதை தெரியாதனால ஷார்ட்டா முடிச்சுக்கிறேன். தெரியாத கொஞ்சம் நல்லா என்ன பேசலாம். எண்ணிக்கசிப்பு என்ன சொல்றான்? என்ன நாராயணன் நமகன்னு சொல்லுவோம். இல்ல எண்ணிக்கசிப்பு நமகன் என் பேரை சொல்லு, என் பேரை சொல்லும். பேரை சொல்லவே மாட்டாரு. இன்னொன்னு என்ன கடவுளா வணங்கணும்னு சொல்றாருல்ல, அதுதான் நாராயணாய நமகன்னு சொல்றீங்க, சொல்லக்கூடாது. கடவுளா வணங்கணும் அப்படிங்கிறாரு. அவரதான் கடவுளா மகத்துவம் பெற்ற வணங்கணும்னு சொல்லிட்டு ஆக்சுவலி கடவுளா அவர் வந்து நாராயண நாமத்தை சொல்லக்கூடாது. நாராயணன் கடவுள் கிடையாது, நான் தான் கடவுள். அதனால எண்ணிக்கசிப்பே நமகன் என் பேர் தான் சொல்லணுங்கிறாரு. உலகமே இல்ல, பிரபஞ்சமே சொல்லுது. எங்க நடக்க ஆண்டான் எல்லாரும் சொல்றாங்க. பிரகலாதன் மட்டும் சொல்லவே கிடையாது. என்னென்னமோ பண்றாரு, உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஏன்னா யானையை விட்டு மிதிக்க வைக்கிறாரு, விஷத்தை கொடுக்குறாரு, மலையிலிருந்து உருட்டி விடுறாரு. என்ன பண்ணாலும் பிரகலாதனா பகவான் வந்து பக்த அக்ஷரா காப்பாத்துறாரு. இறுதியில் என்ன செய்யறாரு? அவரால் பொறுக்க முடியாத அங்க குருகுலத்துக்கு அனுப்புறாரு. குரு சொல்லி கொடுத்து அங்க இருக்க அசுர மாணவர்களுக்கு இவர் வந்து பாடம் சொல்லி கொடுத்துறாரு. என்னன்னு எல்லாம் நாராயணன் அம்மான்னு சொல்லிடுன்ட்டு. அதுக்குன்னு எண்ணெய் கசிப்பு நிறைய ஒற்றர்கள் வைக்கிறாங்க. யாரு யார் வந்து சொல்லித்தரா? அந்த யார் வந்து இங்க சொல்லித்தராங்க? ரொம்ப பாதுகாப்பு வைக்கிறாரு. அதையும் மீறி பசங்களுக்கெல்லாம் சொல்லித்தராரு. இறுதியா என்ன செய்யறாரு? ரொம்ப ஒரு நாள் கோபம் வந்துடுது. நீ எப்போ பார்த்தாலும் நீ திருந்தவே மாட்டேங்கிற, குலத்துரோகி குலத்துரோகி குலத்துரோகினே திட்டுவா. அப்படி கடைசியில் ஏய் இன்னைக்கு நீயே நானா பார்த்துறது, ஹரி ஹரி ஹரின்னு சொல்லி அந்த ஹரி எங்கடா இருக்கிறாருன்ட்டு கேட்குறா. அப்படி பிரகலாதா எங்க காமின்னு. உடனே என்ன சொல்றாரு? அவர் எங்கும் நிறைந்தவர், எங்கும் நிறைந்திருப்பவர், பகவான் இல்லாத இடமே இல்லை அப்படிங்கிற. அப்படி இல்லாத இடமா? என்ன இல்லாத இடம் இல்லைன்னு சொல்ற? எந்த இடம் காமி பார்க்கலாம். அப்ப பகவான் என்ன தெரியுமா செய்யறாரு? பகவான் பக்த வக்ஷலன், பகவான் பக்தனின் ஆணைக்கு கட்டுப்பட்டிருக்கிறார். பிரகலாதனோட முகத்தையே பார்க்கிறாரு, பிரகலாதனோட வாயவே பார்க்கிறாரு. ஏன் சொல்லுங்க? பக்தன் எங்கு காண்பிக்கிறானோ அங்கு தோன்ற வேண்டும் என்று பகவான் நரசிம்ம தேவர் அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. யார? பிரகலாதனிய. எண்ணிக்கசிப்பு எங்கடா இருக்கிற? அப்படி எங்க இருக்கிற? அப்படி அப்பா ஒரு தூணில், நம்ம சொல்லுவோம் தமிழ, தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பார், அதுதான் நம்ம சொல்றோம். அப்படியா? மாதிரி எங்கனா இருக்கிற? அப்படியா? எங்கே காமி பார்க்கலாம். இந்த தூண்ல இருக்கிற அப்படியான்னு கேட்கற. அப்படி இந்த தூணா இந்த தூணா இந்த தூணான்னு காமிச்சிட்டு வர்றாரு. அழகா ஆழ்வார் வந்து ஒரு பாசனம் பாராரு. அவன் அவன் அளந்திட்ட தூண், அவன் கட்டின தூண்லயே. இப்ப வேற எங்கேயாச்சும் வந்தா கூட பகவான் வந்துட்டு எங்கிட்ட வந்துடலாம்னா, அந்த தூணு கட்டினது யாரு? இரண்யகசிப்பு. இரண்யகசிப்பு என்ன அரிய வச்சு பகவானை வச்சு கட்ட முடியுமா? முடியாது. அவன் அளந்திட்ட தூண். அருமையா ஒரு ஆழ்வார் பாசுரம் வருது, எனக்கு ஞாபகம் வரல. அவன் அளந்திட்ட தூணினே சொல்லிட்டு வர அவ்வளோ அருமையான பாசுரம். அவன் அளந்து பார்த்து பார்த்து கட்டின தூண்லே பகவான். இந்த தூண்ல ஆமான்னு சொன்னதுமே உடனே தூண் வெடிக்குது, பகவான் வராரு. வந்து எடுத்துட்டு போயிட்டு கரெக்டா அந்த நேரம் வரைக்கும் காத்தே இருக்கிறாரு. அந்த நேரம் வரைக்கும் காத்துட்டு இருக்கிறாரு. கரெக்டா அந்த 6 மணிக்கு முள்ளு போகுது. 6லேருந்து 5:59 கிடையாது, 6:01 கிடையாது. அந்த டைம் பாருங்க. 6 காலை மாலை 2 சந்திய வேலை, சந்திக்கிற வேலை வைக்க காத்திருந்து சந்திய வேலையில கரெக்டா அதாவது சண்டை போறாரு. அதுக்காக இந்த தூணுன்னு சொல்லி காமிச்சிட்டா. அப்படி எண்ணிக்கை பிரகலாதனு தோண்டிட்டாரு. தோண்டி பயங்கரமா சண்டை. நீங்க ஸ்ரீமத் பாகவத்தை எல்லாரும் வாங்க. மாதாஜி சொன்னாங்க, நம்ம தர்ணீஸ்வரி மாதாஜி பாருங்க, அன்னைக்கு 9 மணி கிளாஸ்ல வந்து சொன்னாங்க இல்லைங்களா? முடியலன்னா இன்ஸ்டால்மெண்ட் மாதிரி கொடுக்கலாம் வாங்கி. எல்லாரும் சேர்ந்து அவங்க அமௌண்ட் போட்டு வாங்கி தருவாங்க, நம்ம கட்டிக்கலாம். ஏன்னா இதெல்லாம் அவ்வளவு அழகா கொடுக்கப்பட்டிருக்குது பாகவதத்துல, பகவானோட லீலைகள் எல்லாம். மாதாஜி அவர் வந்து 107.28 இயர்ஸ் வாழ்ந்திருக்காரு. இரண்யகசிப்பு மில்லியன் 107.28 மில்லியன். அது அந்த ஓகே ஓகே. ஏன்னா அவர் அசுரர் இல்லைங்களா? அசுரர். எஸ் அசுரர். ஓகேங்களா? ஒரு மண்வந்திரம் ஒரு யுகம் மாறுது மாதாஜி, அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். நீங்க எதுல படிச்சீங்க? நான் புக்ல தான் படிச்சேன்.
எந்த புக்கில்? இதுலதான் மகாபாரதம் புக்ல தான். மகாபாரதமா? ஓகே ஓகே. இந்த பாகவதம் பகவத்கீதை குறிப்பிச்சோம். ஓகே மாதாஜி. இருக்கும் யார் எழுது மகாபாரதம் கூட யார் எழுதுனாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கணும் மாதாஜி. அதே மாதிரி பகவத்கீதை பாகவதம் யார் எழுதுனாங்க, சொந்த கருத்தை வந்து எழுதி வச்சிருப்பாங்க. சொந்த கருத்தை கூட எழுதி வைப்பாங்க. யார் எழுதுன்றது நீங்க படிச்சது? நானா ம். நான் வந்து ஆக்சுவலா அது வந்து இதுலதான் பார்த்தேன். கூகுள்ல இருந்து தான் எடுத்தேன். கூகுள்ல இருந்து சில டைம் டிசைட்ரி வந்து கொஞ்சம் சில கூகுள்ல டைம் இருந்து டிசைட்ரி போட்டு இஸ்கான் ஓகே ஓகேம்மா. சில டைம் இதாக கூட வரலாம். ஓகே மாதாஜி. அது எனக்கு தெரியாது. தெரியாது. நான் வந்து ஊன்னு சொல்ல முடியாது, ஊன்னு சொல்ல முடியாது. ஓகேங்களா? அப்போ வந்துட்டு பகவான் வந்து இரண்யகசிபுவை கொண்டுடுறாரு. முடிஞ்சது என்ன செய்றாரு? பக்தனாச்ச பிரகலாதர் என்ன சொல்றாரு கேட்கிறாரு. எல்லாருமே பக்கத்துல போய் பயந்துக்கிறாங்க. லட்சுமி தாயாரே இந்த மாதிரி உருவமான்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி எப்பயுமே அவர் வந்து பெருமாளை பார்த்ததே இல்லை. தாயாரே பயந்து நிற்கிறாங்க. தேவர்கள், தேவாதி தேவர்கள், இந்திரன், சந்திரன், வருணன் எல்லாரும் பயந்து நிற்கிறாங்க. நாரதே கொஞ்சம் அப்படியே அஞ்சு நிற்கிறாரு. பிரகலாதன் அப்போ வந்து அப்படியே அந்த கோபம் நாமளே நீங்க வேகமா ஓடுங்க. வேகமா நான் ஓடும்போது டக்குன்னு நிக்க முடியாது. டக்குன்னு நிக்கவே முடியாது. நீங்க ஓடிட்டே இருங்க. நில்லுங்க நான் சொல்றேன். நிக்க முடியாது. ஏன் சொல்லுங்க? கொஞ்ச தூரம் ஓடிதான் நிக்க முடியும். அதுவும் கோபம் பகவான் அப்படியே அந்த கோபத்துல அந்த இதை பாருங்க. அப்படியே இந்த அது ஆயுதத்தால கொல்ல முடியாத நெகம். அந்த நெகத்திலேயே அதுல இன்னும் கேட்கிறேன். என்னன்னு சொல்றான்? அந்த என்னை கொன்னா அந்த மரணம் வந்தா கூட என்னுடைய எலும்பு சதரத்தெல்லாம் கீழே போக கூடாதுன்றான். யாராச்சும் அப்படி கொல்ல முடியாது. அப்படி கொன்னாலும் கீழே விழக்கூடாதுன்னு சொல்லி கேட்கிறேன். அப்படி யார்கிட்ட? பிரம்மா கிட்ட. பிரம்மா கிட்ட பகவான் என்ன செய்யறாரு? உடனே எடுத்து அந்த நெகத்தால பொளந்து எடுத்து அந்த கீழே குடலை மாலையா போட்டு அப்படி வதம் பண்றாரு. வதம் பண்ணதும் அப்புறமேட்டு பகவான் நாரதர் சொல்றாரு பிரகலாதங்கிட்ட, குழந்தாய் உனக்காக தான் வந்தாரு, நீயே போய் சாந்தப்படுத்துவான்னு. அப்படியே அப்படியே அவ்வளோ ஒரு அந்த கோபம் தீர முடியல. உடனே உக்கிர நரசிம்மரா இருக்கிறாரு. பிரகலாதர் வந்துட்டு சாந்தப்படுத்துறாரு. அப்புறம் சாந்த நரசிம்மரா ஆகுறாரு. அப்புறம் திரும்ப கேட்கிறாரு, குழந்தை உனக்கு என்ன வேணும்னு கேட்கிறாரு. உடனே என்ன சொல்ற? அப்படி தன்னுடைய மகனா எனது தந்தைக்கு வந்து நீங்க ஒரு இது பண்ணணும்னு சொல்லி கேட்கிறாரு. ஏதாவது முக்தி கொடுக்கணும்னு. பகவான் சொல்றாரு, உன் தந்தைக்கு மட்டுமல்ல 21 தலைமுறைக்கு. பாருங்க ஒருத்தர் இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா, ஒருத்தர் நீங்க ஒருத்தர் பக்தி செய்றீங்க இல்லைங்களா? 21 தலைமுறை முன்ன பின்ன. இந்த நமக்கு பின்னாடி வர பரம்பரை மட்டும் இல்ல, நமக்கு முன்னாடி இருக்கிற நம்ம முன்னோர்கள் பாருங்க. முன்னோர்கள் போய் அங்க பித்ருலோகத்தில் இருப்பாங்க, இல்ல ஒரு சொர்க்கத்திலோ நரகத்திலோ இருப்பாங்க. அவங்களுக்கும் முக்தி. எப்பேற்பட்ட வரத்தை பகவான் கொடுத்துருக்காரு பாத்தீங்களா பிரகலாதனுக்கு? 21 தலைமுறை முக்தினா சும்மாவா? அதுவும் இறந்து போனோம் இதுக்கு முன்னாடி இருந்தவங்களுக்கும் கொடுத்துருக்காரு சேர்த்து பகவான். எப்பேற்பட்ட பக்த வக்ஷரர், எப்பேற்பட்ட கருணாமையை பாருங்க. இதுதான் இது நரசிம்மனுடைய அவதாரத்தை பார்த்தோம். அடுத்த அவதாரம் வாமன அவதாரம். வாமன அவதாரத்தை பத்தி யாருக்காவது தெரியுமா? பேசலாம் எல்லாரும். 3 அடிகளில் உலகத்தை அளந்து விட்டார். 3 அடிகளிலே அளந்து விட்டார். ஒரு பாயிண்ட் தெரிஞ்ச பாயிண்ட்லாம் சொல்லுங்க, அப்புறம் நம்ம கோருவே நான் சொல்றேன். 3 அடி மண் கேட்டால் பாவம் அப்படி ஒரு பாட்டு. 3 அடி மண் கேட்டால் அவலன் உலகு. ஹரே கிருஷ்ணா. விக்னேஷ் பாபு, ஏன் லேட்டா? உங்களை நான் பார்க்கவே இல்லை. பேர லேட்டா பிரபு? ஆமாங்க கொஞ்சம் வீட்டுல நல்ல நான் நினைச்சேன் எங்க குரலையே கேட்கலையேன்ட்டு. ஓகே, மகாபலி சக்கரவர்த்தி வந்து பூலோகத்தை ஆண்டது அந்த ஆசைப்பட்டாதுன்ட்டு சொர்க்கத்தையும் ஆளணும்ட்டு நினைப்பாருங்க மாதாஜி. அதுக்காக என்ன பண்ணலான்னு போது இந்த சொர்க்கத்தையே ஆளணும்ட்டு இந்த பிராமணர் எல்லாம் கூப்பிட்டு தானம் கொடுத்து அதுக்கான வேள்வியெல்லாம் பண்ணணும்ட்டு பண்ணுவாரு. அப்போ இந்திரனே வந்து பயந்து என் பதவி பறி போயிடுமோன்ட்டு பெருமாள் இடத்துல இருந்து முறையிட்டார் மாதாஜி. அப்போ பெருமாள் அவரு சரி நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு இவருக்குள்ள பிராமண அவதாரமா வந்து மகாபலி சக்கரவர்த்தி கிட்ட 3 அடி மண் கேட்பாரு மாதாஜி. வெரி குட். அப்போ வந்து இந்த எப்பவுமே தானம் கொடுக்கும்போது இந்த கமண்டலத்துல இருந்து ஒரு ஜலம் மாதிரி விடுவாங்க மாதாஜி. அப்போ வந்து மிருகண்டு மகரிஷி தான் மாதாஜி. சுக்ராச்சாரியார். கரெக்ட். அவர் வந்து இங்க பாருங்க இந்த மாதிரி பண்ண அதே யாரோ
எனக்கு சந்தேகமா இருக்குது. இவன் சாதாரண பையன் இல்லைன்னு சொல்லுவார் மாதாஜி. ம் ஆனாலுமே இந்த மாதிரி கேட்டா கொடுத்துதான் ஆகணும்ட்டு பலி சக்கரவர்த்தி கொடுப்பாரு. ம் ஆனா அந்த சுக்கராச்சாரியர் வந்து கமண்டலத்துக்குள்ள நீர் புகாத மாதிரி அந்த வண்டு உருவுல போவார் மாதாஜி. ம் அப்போ வாமனமூர்த்தி வந்து அவருடைய இந்த சின்ன தர்ப புல்லா மாதாஜி அவருடைய ஆ, கண்ணுல ஆமா ஆமா குத்துவார். ஆமா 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 சின்ன ஒரு துரும்புன்னு சொல்லுவாங்க. தர்பன் தான் நினைக்கிறேன். தர்ப புல்லுதான் மாதாஜி. ஓகே மாதாஜி, தர்பப்புல்லு தான் கரெக்ட் மாதாஜி சொல்றாங்க. ஓகே. அப்புறம் 3 அடி மண் கேட்பாரு. ஆனா முதலடியால் பூலோகம் முழுவதையும், 2வது அடியால் மேலோகம் முழுவதும் அழிந்து 3வது அடிக்கு மண் எங்கே என்று கேட்கும் போது, அப்போ மகாபலி சக்கரவர்த்தி தன்னையே இதுக்கு மேல இடம் இல்ல, என் தலைய மேலே கால வச்சுங்கன்ட்டு அவரோட அர்ப்பணிப்பார் கரெக்ட். மாதாஜி. கரெக்ட். 3வது அடி இப்படி வந்து வைக்கணும். வைக்கிறது வச்சாதான் 3 அடி நிறைய பெறுது. வெரி குட் பிரபு. முக்காவாசி சொல்லிட்டீங்க. ரொம்ப சந்தோஷம். இப்போ நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது அது வந்து நம்ம பகவானோட திருவிளையாடல் இது. சொல்லும்போது அதுக்கு நம்மளுடைய பலன் நமக்கு கிடைக்கும். அதனால தான் எல்லாருமே சொல்லுங்கன்னு சொல்லுது. எல்லாருக்கும் தெரிஞ்சது. தெரியாதுன்னா பரவாயில்ல. ஓகே. இப்போ என்னன்னா இவர் யாருக்கு மகனா பிறந்தாரு? குள்ள வாமன பிரம்மச்சாரியா பிறக்கிறாரு. அவர் வந்து அவதாரம் எடுத்து வரும்போது யாருக்கு மகனா பிறக்கிறாரு? அதித்தி கஷ்யப்பா மாதாஜி. அதித்தி. கஷ்யப்ப அதித்தி கஷ்யப்பா. முனிவருக்கும் அதிதிக்கும் பிறக்கிறாரு. சரி, இவர் வந்து உபேந்திரான்னு அழைக்கப்படலாம். ஏன் உபேந்திரான்னு அழைக்கிறாங்க? ஏன் உபேந்திரான்னு அழைக்கிறாங்கன்னா, அண்ணன் கூட பிறந்தவர் அண்ணன் இந்திரன். இந்திரனுக்கு அடுத்து பிறந்தார் இவர். இந்திரனுக்கு கீழே. அதனால இவர் வந்து இந்திரன், உபேந்திரன். ஓகேங்களா? வாமனரை உபேந்திரான்னு சொல்லலாம். அவர் என்ன பண்ணாரு? இந்திரன் தேவர்கள் இல்லைங்களா? இவரு அசுரகுலம். யார் அசுரகுலம்? யார் அசுரகுலம் சொல்லுங்க பார்க்கலாம். மகாபலி. மகாபலி. மகாபலி சக்கரவர்த்தி அசுரகுலம். அவர் யார் தெரியுங்களா? யாருக்கு பேரன்? பிரகலாத் மகாராஜ் மாதாஜி. வெரி குட். பிரகலாத மகாராஜோட பேரன் தான் மகாபலி சக்கரவர்த்தி. அவர் வந்து என்ன பண்ணாரு? ஒரு சிறந்த சிவபக்தர். ஆட்சி வந்து அருமையா பண்ணாரு. மக்களுக்கு எந்த ஒரு குறையும் இல்லை. அவருடைய ஆட்சியின் மக்கள்லாம் செல்வ செழிப்பா இருந்தாங்க. அசுர குலத்துல இருந்தா கூட அவருக்கு அந்த அசுர பண்புகள்லாம் அவ்வளோக்கா இல்லை. சிறந்த நற்பண்புகளால் ஆட்சி நடத்தி வந்தாரு. இது எல்லாம் இந்த 3 லோகத்தை தன்னோட கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு. இந்திரன் என்ன செய்யறான்? நம்மளோட பதவி வேணுமே, இப்படி ஆகுதுன்னு சொல்லிட்டு அதான் கேட்டு பகவான் வந்து அதிதிக்கு கஷ்யப்பருக்கும் மகனா பிறக்கிறாரு பிரம்மச்சாரியா. அவர் இங்க அவர் பிறந்து மகாபலி சக்கரவர்த்தி வந்து நான் வந்து இந்த மாதிரி போய் அதாவது யாகம் யக்னம் பண்றாங்க. பண்ணும்போது பிராமணர்கள்லாம் வர்ற பிராமணர்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாம கொடுக்கணும். அப்பதான் அந்த யாகம் பூர்த்தி அடையும். தான தர்மம் பண்ணணும். அவரு சக்கரவர்த்தி எப்படி இல்லைன்னு சொல்லுவாரு? கொடுத்தாங்கணுமே. இவருக்கு அதான் வர கேட்க வரும்போது ஒருத்தர் ஒன்று தராங்க தெரியுங்களா? பாகவதம் 8வது காண்டம் இப்போ எங்களுக்கு எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதில் வந்துட்டு மோகினி அவதாரம், குருமா அவதாரம், அப்புறம் இது வாமன அவதாரம், இது வரைக்கும் இது வரைக்கும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. எங்களுக்கு நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் அருமையாக இருக்குது. அவருக்கு வந்து ஒருத்தர் ஒன்று தராங்க. இன்னும் வாமன அவதாரம் எடுக்கலை. அடுத்து எடுக்க போகிறாங்க நாளைக்கு. ஒருத்தர் கொடையா தராரு, ஒருத்தர் கபடாலம் தராங்க, ஒருத்தர் அந்த கீழே மான் தோல், இந்த மாதிரி ஒன்று தராங்க. லக்ஷ்மி அம்மா சொல்கிறாங்க நானும் கூட வருவேன்னு. இல்லை இது பிரம்மச்சாரி அவதாரம், நான் பிரம்மச்சாரி தான் போகிறேன்னு. இல்லை நான் வருந்தே தீர்வுன்னு சொன்னால் அதுக்கு தான் மேலே ஒரு துணி போட்டு வருவார். யார்? வாமன அவதாரத்தில் இங்கே மேலே ஒரு துணி இருக்கும். ஏன் சொல்லுங்க? அவரோட இதயத்தில் லக்ஷ்மி தாயா இருக்கிறாங்க. அது தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர் துணி ஒரு மேல் கச்சையாக போட்டுட்டு வராரு. கீழே ஒன்று அங்கவஸ்திரம் மேல் கச்சை அங்கவஸ்திரம் போட்டுட்டு வராரு, மறைச்சிட்டு வராரு. ஏன்னா பிரம்மச்சாரி அவதாரம் எடுத்தனால அவர் வந்து மகாபலி எல்லாருக்கும் தான தர்மம் கொடுக்குறாரு. கொடுக்கும்போது இவரு வந்து கேட்குறாரு என்ன வேணுங்கிறாரு. எனக்கு 3 அடி மண்ணு தான் எனக்கு போதும், 3 அடி மண்ணு கொடு அப்படிங்கிறாரு. 3 அடி மண்ணா? இல்லைன்னு சொல்ல முடியாது. அவர் தர்மம் யாகத்து முடிஞ்சது தரணும். சரி எடுத்துக்கங்க நான் கொடுக்குறேங்கிறாரு. உடனே சுக்கராச்சாரியார் யாரு? அசுர குரு. சுக்கராச்சாரியார் என்ன சொல்றாரு? மாபலி வேண்டாம், இதுல ஏதோ இருக்கு பிரச்சனை, வேண்டாம் நீ கொடுக்காத. இவர் வந்து 3 அடி மண் கேட்கறது வந்து எனக்கு சரியா படல, நீ கொடுக்க வேணாங்கிறாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு? இல்ல அவருக்கு தர்ம சிந்தனை, நான் கொடுப்பேன் அப்படின்னு சொல்றாரு. சொன்னதுமே இவரு அந்த ஜலம் விட்டு தார வார்த்து கொடுக்கணும். இது கொடுத்தேன்னு சொன்னா ஒரு அதன் மூலமா தண்ணி மூலமா
பாருங்க நம்ம மகாபாரத யுத்தத்துல கடைசியா கர்ணன் வந்துட்டு புண்ணியத்தை பகவானுக்கு தாரவாத்து கொடுக்குறது பாத்தீங்களா நீங்க? ஆமா அந்த மாதாஜி. ஆமா அந்த அம்பெல்லாம் புடுங்கிட்டு அந்த அந்த ரத்தத்தை எடுத்து இந்த புண்ணியத்தை, ஏன்னா உயிர் போவாது, அந்த புண்ணியத்தை கொடுத்தேன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கொடுப்பாரு. பார்த்திருப்பீங்களே, படத்துல ஆமா பார்த்திருப்பீங்களே, மாதாஜி. சினிமாவில எல்லாம் பார்த்திருப்பீங்க. சீரியல். கர்ணன் பார்க்கலையா? கர்ணன் படத்துல நான் கர்ணன் படத்துல பார்த்தேன். அப்படி கொடுப்போம் அந்த மாதிரி. அப்பதான் அது அவங்க கொடுத்த மாதிரி. சரி கொடுத்த அவரு இது அந்த கமண்டலத்துல இருந்து ஊத்துறாரு, கொடுக்குறேன்னு. சுக்கராச்சாரியர் வண்டு வண்டு உருவமா எடுத்து போய் அந்த கமண்டத்துல போய் அடைச்சிக்கிறாரு. தண்ணி வெளியே வராத, கொடுக்கக்கூடாது, பலி மகாராஜா கொடுக்கக்கூடாதுன்னு அடைச்சிக்கிறாரு. உடனே அதான் எடுத்து என்ன செய்றாங்க, ஒரு தர்பப்புல் எடுத்து குத்துறாங்க. அவர் கண்ணு பாருங்க ஒரு மாதிரி, சுக்கராச்சாரியர் கண்ணு காயம் ஆண்டி ஒரு மாதிரி கண்ணு இப்படி ஆயிடும் சின்னதா ஒரு பக்கமா. அப்போ அவர் வந்து அந்த கண்ணு குத்தி கண்ணு இதாட்டும் வெளியே வந்துடுறாரு, கொடுத்துறாரு. உடனே என்ன செய்யறாரு பகவான், விஸ்வரூபமா எடுக்கிறாரு, உலகளந்த பெருமாள் ஆகிறாரு. உலகளந்த பெருமாள். ஒரே அடி பூமி, மண், அடுத்த அடி ஆகாயம், மண், பின். மண்ணை அளந்தாரு, என்ன அளந்தாரு, அதுக்கு மேல எங்க காலை வைக்கிறது? அழகா பாருங்க, உலகளந்த பெருமாள்னு சொல்லிட்டு காஞ்சிபுரத்துல இருக்கிறார் உலகந்த பெருமாள் கோயில். 3 திவ்ய தேசம் ஒரு இடத்துல இருக்கும். அவ்வளவு அருமையா அப்படியே போய் பார்த்தா உள்ள அப்படியே அவ்வளோ பெருசா அவ்வளோ அழகா இருக்கிறாரு. திருக்கோயிலில் உலகளந்த பெருமாள் அப்படியே விஸ்வரூபத்துல சூப்பரா இருக்கிறாரு. அப்படியே எடுக்கிறாரு, கேட்கிறாரு, என்னப்பா 3 அடி மண்ணு கொடுக்குறீங்களே, இன்னொரு அடி நான் எங்க வைக்கிறதுன்னு கேட்கிறாரு பகவான். ஆனா இந்த லீலையின் போது பகவானோட திருவடி மேல போகுது பாருங்க ஆகாயத்துக்கு. அது மேல போகும்போதே எல்லாரும் எதுக்காக நம்ம எல்லாம் தாமரை இருக்கிறீங்களா, பகவானோட திருவடி தாமரைக்காக தான் எல்லாருமே. திருவடி தாமரையை காணணும், திருவடி தாமரை இடத்துல நம்ம வந்து சரணடையணும் தான் எல்லாருமே இருக்கிறது. அப்படியே அந்த வானத்துக்கு போனதும் பிரம்மா அப்படியே ஓடி வராரு. ஓடி வந்து அவரு அந்த பாதத்துக்கு பூஜை பண்றாரு. அந்த பாதத்துக்கு அதுதான் அவரோட பாத தாமரையில பட்டு அந்த தண்ணி வருது பாருங்க, அதுதான் கங்கான்றாங்க. பகவான் அப்படியே பகவானுக்கு அதை அப்படியே தேவர்கள் எல்லாம் வாழ்த்தொலி, கரகோஷம் வாழ்த்தொலி, அப்படியே அவரு பாத பூஜை பண்றாரு. அப்புறம் என்ன செய்யறாங்க, 3வது அடிக்கு நான் தந்தேன், இந்தாங்க குனிஞ்சுட்டாரு, இந்தாங்க இது 3வது அடி வச்சு அவனை வைங்க அப்படின்றாரு. வச்சது என்ன செய்யறாரு பகவான், 3வது அடி தலையில வச்சு ஒரே அமுத்திடுறாரு. அமுத்தி பாதாள லோகத்துக்கு அனுப்பிடுறாரு. பஸ்மம் பாதாள லோகத்துக்கு அனுப்பிடுறாரு. அனுப்பிட்டு சும்மா இல்ல, பாதாள லோகத்துக்கு அவரை வந்து அரசாட்சி செய்ய விடுறாரு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, பலி மகாராஜா எந்த பக்தி சேவை செஞ்சிருக்காரு சொல்லுங்க? நவவித பக்தி. சிரவணம், கீர்த்தனம், விஷ்ணு ஸ்மரணம், பாத சேவனம், அர்ச்சனம், வந்தனம், தாசியம், சக்கியம், ஆத்ம நிவேதனம். எதை செய்திருக்கிறாரு? ஆத்ம நிவேதனம். ஆத்ம நிவேதனம்ன்ற அர்த்தம் என்ன தெரியுங்களா? ஆத்ம நிவேதனம், இந்த உடலுக்குள்ளதான் ஆத்மா இருக்குது. ஆத்மா கொடுக்கறது, ஆத்மா கூட நம்ம இருக்கிற பொருள் எல்லாம், மனசு, காயம், வாக்கு, நம்ம பொருள் எல்லாம் கொடுத்தாரா? அவருடைய ராஜ்யத்தை எல்லாம் கொடுத்துட்டாரு. அவர் உடம்பையும் கொடுத்தாரு. என்ன இருக்குது? ஒண்ணுமே இல்லை, எல்லாத்தையும் கொடுத்தாரு. அதுதான் 9வது பக்தி சேவை ஆத்ம நிவேதனம். பலி மகாராஜ் நம்ம உதாரணத்துக்கு சொல்றது. பகவான் என்ன செய்யறா, அவருடைய தர்ம சிந்தனையும் அவருடைய பக்தியும் வந்திருப்பது பகவான் தான் தெரியுது அவருக்கும், தெரிஞ்சும் கொடுத்தாரு. பகவான் என்ன செய்யறாரு, பக்தர், அவரை பக்தரா ஏத்துக்கிட்டு பகவான் என்ன பண்றாரு இப்போ அவருக்கு? இங்க பகவானுக்கு துவாரபாலர்களா ஜெய விஜயன் இருக்கிறாங்க. டைம் பார்த்துக்கிறோம் மாதாஜி, 8:46. ஜெய விஜய் இருக்கிறாங்க. அந்த மாதிரி பகவான் வந்து வாயில் காப்பாடு இருக்கிறார் பாருங்க. பகவான் மகாபலி சக்கரவர்த்திக்கு வாயில் காப்பாளனா இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. இன்னும் என்ன சொல்லாது விட்டுட்டுனா, இப்ப யாரு இந்த இப்ப வருஷம் இந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு வராரு தெரியுமா உங்களுக்கு? இந்த ஓணம் பண்டிகை எப்ப, அந்த நாள் அவர் கேட்டாராம் பகவான் கிட்ட, நான் வருஷம் ஒரு டைம் போய் என்னுடைய நாட்டையும் என்னுடைய நாட்டு மக்களையும் பார்த்துட்டு வரணும்னு. பகவான் சரி பார்த்துட்டு வாங்கினாராம். அந்த ஓணம் பண்டிகை அன்னைக்கு மகாபலி சக்கரவர்த்தி வரான்னு சொல்லி கேரளா மக்கள் அதை தான் ஓணம் பண்டிகையா கொண்டாடுறாங்க. ஓகேங்களா? 10 நாள் கொண்டாடுவாங்க. எஸ். யாரு பின்ன அவருடைய செல்வி செழிப்பா வச்சிருந்தவாரு பகவான் வந்து. அதான் அப்ப பகவான் வாமனரை தான் கும்பிடுறாங்க. இருந்தாலும் அந்த அவரு வராரு, ஐதீகம் அவர் வராருன்னு.
வாமனருடைய இதுதான் திருவிக்கிரமனா உலகளந்த பெருமாளா எடுத்ததுதான் அவங்க கும்பிடுறது. பட் மகாபலி சக்கரவர்த்தி ஆட்சி புரிந்தார். அவரே என் மக்களை பார்க்க வரேன்னு வராரு. அடுத்த அவதாரம் என்ன? 6வது அவதாரம் என்ன எடுத்துக்கிறார் பகவான்? பரசுராமர். பரசுராமர் யாரு சொல்லுங்க. இப்போ பலராம் வாமன இல்ல, பலராமர் வேற, பரசுராமர் வேற. இப்போ 5 அவதாரம் பார்த்தோம். வாமன அவதாரம் வரைக்கும் பார்த்துக்கிறோம். இது 6வது அவதாரம். அவதாரம் பரசுராமர். பரசுராமர் பத்தி யாராருக்கு என்ன தெரியும் சொல்லலாம், சொல்லுங்க. நிக்க மாட்டேங்க, சொல்லுங்க மாதாஜி. பரசுராம் ரேணுகாவுக்கு பிறந்த மகன். வெரி குட். ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகாவுக்கும் பிறந்தாரு. அப்புறம் அவரை மாதாஜி தந்தை சொல்ல தட்டாம அப்படியே ரேணுகாவோட இது தலையை எடுக்க சொல்லும்போது எடுக்கிறார். அதுக்கப்புறம் திருப்பி கேட்கிறாரு என்ன வரம் வேணுங்கிறது. அவங்க வந்து ஆத்துல தண்ணி எடுக்க போவாங்கல்ல, மண் போடாம வந்து ஆமாதாஜி. அந்த கதையோட இது சொல்லலாமாஜி. பரசுராமர் வந்துட்டு அவருடைய பேர் காரணம் என்ன? பரசுன்னு சொல்றது ஒரு கோடாரி, அதனால தான் அந்த பேரோட தான் கோடாரி. பரசுன்னு சொல்றது கோடாரி, அதனால அந்த பேரால தான் பரசுராமன் சொல்லிட்டு அழைக்கப்படுகிறார். நம்ம சொல்ல வேண்டிய கதை என்னென்னு இந்த இடத்துல மாதாஜி, நீங்கள் அது எல்லாருமே தெரியும், நம்ம பார்த்துருக்குறோம். தண்ணி எடுக்க போகிறது அது காளி மாறின்னுட்டு. இது வந்துட்டு இவர் ஜமதக்கினி முனிவரோட ஆசிரமத்தில் ஒரு பசு இருக்குது. அந்த பசுவோட பேர் காமதேனு. காமதேனு எதை கேட்டாலும் கொடுக்கும். இந்த கார்த்த வீரிய அர்ஜுனன் சொல்லிட்டு ஒரு மன்னன் இருக்கிறான். அவன் வந்து கொஞ்சம் தெய்வ அம்சம் பொருந்தியவன். அவன் என்ன பண்ணுறான், வேட்டைக்கு வரான். படை வீரர்களோட வேட்டைக்கு வரான். வேட்டைக்கு வந்துட்டு பசி எடுக்குது, தாகமாக இருக்குது. என்ன பண்ணுற அப்படி? அப்போ பக்கத்தில் பார்த்தா ஜமதக்கினி முனிவரோட ஆசிரமம். யார்? பரசுராமரின் தந்தை. அங்கே போய் அவர் இலைப்பாடுறாரு. இலைப்பாரிட்டு எங்களுக்கு பசியாக இருக்குது, இந்த மாதிரி இப்படி வேணும் அப்படின்றதுமே உடனே அவர் என்ன செய்கிறாரு, காமதேனு இருக்குது, கேட்டதை கொடுக்கும். அது மூலமாக அவங்க எல்லாத்துக்கும் விருந்து வைக்கிறாரு. இதை பார்த்த கார்த்த வீராஜனை எனக்கு இந்த காமதேனு எனக்கு கொடுங்கன்னு கேட்குறாப்படி. இல்லை நான் கொடுக்க மாட்டேன்ற அப்படி. என்ன செய்கிறாரு, தெரியாமல் திருடிட்டு போயிடுறாரு. யார்? கார்த்த வீராஜனன். திருடிட்டு போகும். பரசுராமர் வராரு. போய் சண்டை போட்டு கார்த்த வீரிய அர்ஜுனனை கொன்னுட்டு அந்த காமதேனை மீட்டு கொண்டாந்து ஆசிரமத்தில் தந்தைகிட்ட ஒப்படைக்கிறாரு. அவர் தந்தை ஜமதக்கினி முனிவர் சொல்றாரு, நீ இந்த மாதிரி அவர் கொன்னுட்டப்பா, அது ரொம்ப பாவமானது, அதை போக்குறதுக்கு நீ தீர்த்த யாத்திரை போயிட்டு வான்னு சொல்றாரு. அப்ப என்ன பண்றாரு, பரசுராமர் தீர்த்த யாத்திரை போறாரு. அந்த தீர்த்த யாத்திரை போற சமயத்துல இந்த கார்த்த வீரிய அர்ஜுனனுடைய மகன்கள் வந்து ஜமதக்கினி முனிவரை வந்து கொண்டுறாங்க. கொண்டது வந்துட்டு என்ன செய்யறாரு, அவரோட ரேணுகா தாயர் வந்து அப்படியே அடிச்சு அழுறாங்க. துடிச்சு அடிச்சு அழுகுறாரு. அழுகும். அங்கிருந்து வந்து அதை பார்த்ததுமே பரசுராமருக்கு ரொம்ப இதாயிட்டு என்ன செய்யறாரு, அப்ப 21 தலைமுறைக்கு அப்ப சத்திரிய மன்னர்கள் தர்மம் தவறி ஆட்சி செஞ்சாங்க. அவங்களையெல்லாம் 21 தலைமுறைக்கு வெட்டி சாய்க்கிறாரு. போய் வெட்டி சாய்க்கிறாரு. அவங்க பசங்களையும் கொண்டுடுறாரு. கொண்டுட்டு போயிட்டு சத்திரிய குலத்தையே 21 தலைமுறைக்கு அவர் அழிச்சிடுறாரு. யாரு? பரசுராமர். அதே மாதிரி அந்த 21 தலைமைக்கு அந்த அரசர்களெல்லாம் கொண்டுறாரு பாருங்க. கொன்ன பின்னாடி எங்களுடைய பூமி இருக்குது இல்லைங்களா, அந்த பூமியை வந்து என்ன செய்யறாரு பரசுராமர், முனிவர்களுக்கெல்லாம் தானமா தராரு. கொடுத்த பின்னாடி அவர் தனக்குன்னு நிலம் கிடையாது, தான் இருக்கிறதுக்கு நிலம் கிடையாது. உடனே என்ன செஞ்சாரு, அந்த கடல் இருக்குது, கடல் பக்கத்துல இப்ப அந்த கேரளா உருவாச்சு இல்லைங்களா, அதுதான். அதுக்கு முன்னாடி இருந்து அந்த கோடாரியை வீசி எறிகிறாரு. எரிஞ்சு கடல்ல போய் விழுவுது. அந்த உளுந்த தூரமாக தான் அந்த கேரளா கொங்கணம், இந்த கொங்கண கடற்கரை, அது பூரா அப்பதான் உருவாச்சு. இவர் வந்துட்டு இவருக்கு சீடர்கள் யார் யார் தெரியுமா உங்களுக்கு? ஒரு பரசுராமர்கிட்ட யார் யாரு சீடரா இருந்தா தெரியுமா? 3 பேர் சீடரா இருந்தாங்க, முக்கியமானவங்க. கர்ணன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி குட். கர்ணன், பீஷ்மர், துரோணர். பீஷ்மரும் இருந்தாரு, துரோணரும் இருந்தாரு, கர்ணனும் இருந்தா. அப்படி. ஆனா கர்ணன் என்ன பண்ணா, பொய் சொல்லி, அந்த காலத்துல அந்தனருக்கு தான் சொல்லி கொடுப்பாங்க, சத்திரியருக்கு சொல்லி கொடுப்பாங்க, அந்தனருக்கு தான் குறிப்பா அவர் சொல்லி தருவார் பரசுராமர். என்ன செய்யறா அப்படி கர்ணன்னு, அந்த வில்வித்தையை கத்துக்கணும்னு அந்த அஸ்திர சஸ்திரத்தை கத்துக்கணும்னு ஒரு ஆசையில போய் சொல்லிடுறாரு. நான் அந்தனன் போய் சொல்லி பரசுராமர்கிட்ட சேர்ந்துடுறாரு. சேர்ந்துட்டு என்ன செய்யறாரு, ஒரு நாள்
அவருடைய கர்ணனோட மடியில தலை வச்சு தூங்குறாரு. யாரு? பரசுராமர். பரசுராமர். பரசுராமர் தூங்குறாரு. தூங்கிட்டு இருக்கும்போது மாதாஜி பீஷ்மர் வந்து பிராமணரா? சத்திரியர். அப்புறம் அவருக்கு ஏன் சொல்லி கொடுத்தாரு அவரு? அவர் அரசாள்றாங்க. ஒரு ஒரு இது இருக்குது இல்லைங்களா? சத்திரியர் கூட ஒரு விதத்துல அடுத்து யாரு? பகவானோட தலை வந்து அந்தனர். இது வந்து சத்திரியர் இல்லைங்களா? சத்திரியர் அவங்களும் வந்து பிராமணருடைய சொல் கேட்டு சத்திரியர் அரசாள்றாங்க. அவங்களும் புனூல் போடுறாங்க. போடுறாங்களா இல்லைங்களா? இந்த காலத்தான் எல்லாரும் எல்லாம் போடுவாங்க சாப்பிடுறாங்க. போடுவாங்க மாதாஜி, கண்டிப்பா போடுவாங்க. போடுவாங்க மாதாஜி. அதெல்லாம் வந்துட்டு அந்த லிஸ்ட்ல வருது. அப்ப அந்த காலத்துல அந்த லிஸ்ட்ல வந்திருக்குது. அவங்க தான் அந்த லிஸ்ட்ல வந்திருக்காங்க. நம்ம எடுத்துக்கலாம்னு நினைக்கிறேன். சொல்லித்தராரு. ஒரு வண்டு வந்து அப்படியே அப்படியே மடி சப்பனங்கால் போட்டு உட்காந்துக்கிறாரு. அந்த மடியில வந்து ஒரு வண்டு, ஒரு புழு வண்டை வந்து அவர் தொடைய வந்து கடிக்குது. கடிச்சு அப்படியே ஓட்டை போடுது. ஓட்டை போடும்போது என்னாவது வலிக்குது, தாங்க முடியல. இருந்தாலும் நாம் வந்து காலை அசைச்சா நம்மளுடைய குரு பக்தி. குரு வந்து கண்ணு முழிச்சிருவாரோ, அவர் தூக்கம் கெட்டுருமோன்னு சொல்லிட்டு பல்ல கடிச்சு உட்காந்துக்கிறாரு. அப்படியே முழிச்சு பார்க்குறாரு. யாரு? முழிச்சதுமே பிளட்டு போகுது. பார்த்ததுமே அவருக்கு பரசுராமருக்கு பிளட்டை கண்டா பிராமின்ஸ்க்கெல்லாம், ஏன்னா அவங்களாம் நான்வெஜ் கூட பார்த்தது இல்லை. இப்போதைக்கு எடுத்தா கூட ஒரு சிலர் பார்க்காதவங்க பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆயிடும். அப்ப அவரோட குரு அவருக்கு அந்த தன்மை தெரியுது. என்னன்னு, இவங்க வந்துட்டு பிராமணர் கிடையாது. பிராமணரா இருந்தா இந்த மாதிரி பிளட்டை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. இந்த மன வலிமை, இந்த மன உறுதி பிராமணர் கிடையாது, சத்திரியனா வேற அப்படின்னு தெரிஞ்சுட்டாரு. தெரிஞ்சுட்டு கேட்கிறாரு. கேட்டதும் உண்மையை சொல்லிடுறா. அப்படி ஆமா, இந்த மாதிரி நானும் உங்கள்கிட்ட கத்துக்கிறதுக்காகவே நான் போய் சொல்லி சேர்ந்துட்டேன்ட்டு. அவருக்கு தர்மத்தின்படி நடப்பவர். அவருக்கு கோபம் வருது. கோபம் வந்து ஒரு சாபம் கொடுத்துறாரு. உனக்கு முக்கியமான சமயத்துல நான் சொல்லி கொடுத்த வித்தியன் மந்திரம் மறந்துடணும்ன்றாரு. சாபம் கொடுத்துறாரு. அந்த சாபத்தின் காரணமாகத்தான் கர்ணனை வந்துட்டு மகாபாரத யுத்தத்துல வந்து அர்ஜுனனால் தோற்கடிக்க முடிந்தது. அந்த இல்லாட்டி தோற்கடிக்கவே முடியாது. கர்ணனுக்கு இணையான வில்லாடி யாரும் கிடையாது. இல்லாட்டி சாபமா 2 பேரும் கூட சண்டை போட்டு இருந்துக்கலாம். பட் தோன்றதுக்கு காரணம் குருவிட்ட சாபம், குருவினுடைய சாபம். என்ன சொல்றது? அடுத்த அவதாரம் பார்க்கலாங்களா? அடுத்த அவதாரம் 8:55. ஹரே கிருஷ்ணா மாதிரி இன்னும் ஒரு 3 மினிட்ஸு எடுத்துட்டு 9 மணிக்கு கிளாஸ் இருக்குது. அதுக்கு நான் போகணும். ஒரு 3 நிமிஷத்துல முடிச்சுக்கிறேன். அடுத்து ஹரே வந்துட்டு கிருஷ்ண என்ன? மாதாஜி. ராமராவ் மாதாஜி பிரபு ஒரு சின்ன டவுட் மாதாஜி. சொல்லுங்க. சரி, டவுட் பார்த்து நம்ம முடிச்சிடலாமா? ராமர் அவதாரம் அடுத்த தடவை பார்க்கலாம். எல்லாருமே சொல்லுங்க ராமர் அவதாரம். அடுத்து இருங்க பிரபு. மாதாஜி, அப்ப லைவ் ஸ்டார்ட் பண்ணவா மாதாஜி? கிருஷ்ணர் இருங்க மாதாஜி. கிருஷ்ணர் அவதாரம் இதுங்க. எண்டிங் பிரேயர் சொல்லிட்டு நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். ஓகே. எண்டிங் பிரேயர் சொல்லிடுங்க. நீங்களே சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடுங்க. வாஞ்சா கல்பத்ருஷ்ய கிருஷாபிந்து ஏவச்ச பதினாம் நாமோ अपनेवे वरेगरम हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. அப்படி இல்ல மாதாஜி. வாஞ்சா கல்பத்தருப்பேசா கிருபா சிந்துப்பிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி பக்த விருந்த கி ஜெய். ஜெய். நாமாச்சாரிய ஹரிதாஸ் தாகூர் கி ஜெய். ஜகத்குரு சில பிரபுபாத் கி ஜெய். அவர பிரேமானந்தா. Hari Hari Bol. All glories to the assembly devotees. Hari Hari Bol. Assembly. Hari Bol.